ஹலோ மக்களே, நான் தான் உங்க பிரதி. இன்னைக்கு சண்டே சேர்ந்து சிஎம்சி ஆப்போசிட் இருக்க பந்தி பிரியாணில போய் 2 மட்டன் பிரியாணி வாங்கலான்னு பார்த்தா ஷாப் ரொம்பவே ரஷ்ஷா இருந்துச்சு. சரி வீட்டுக்கு வந்து வீடியோ எடுத்துக்கலான்னு நாங்க ஆர்டர் பண்ண அந்த 2 மட்டன் பிரியாணி டேக் அவே கொண்டு வந்துட்டோம். அவங்க கொடுத்துருக்க பிரியாணியோட குவான்டிட்டி ஒருத்தர் கம்ப்ளீட்டா சாப்பிடலாம். அது கூடவே அவங்க கொடுத்த தயிர் பச்சடி, கத்திரிக்காய் கிரேவி, பீஸை சேர்த்து சாப்பிடுறப்போ வேற லெவல் இருந்துச்சு. பீஸ்லாம் நல்லாவே வெந்திருக்கு, நல்லா காரமா. நான் டேஸ்ட் பண்ணதுலேயே ஒரு நல்ல மட்டன் பிரியாணி நான் சஜஸ்ட் பண்ணுவேன். லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ எங்க ட்ரை பண்ணலான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.